இன்னைக்கு நம்ம பார்க்க போற PC build-ஓட பிரைஸ் என்ன அப்படினு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50000 னு வந்து சொல்லலாம். சோ இந்த 50000 ரூபாய் PC வந்து full and full கேமிங் பர்பஸ்க்காக தான் பில்ட் பண்ணிருக்கோம். சோ இதுக்கு முன்னாடி எடிட்டிங் பிளஸ் கேமிங் இந்த ரெண்டு பர்பஸ்க்கும் சேர்ந்த மாதிரி ஒரு பெஸ்டான ஒரு கேமிங் PC வந்து பில்ட் பண்ணியிருந்தோம் 75000 ல இருந்து 80000 ரூபாய் அப்படிங்கிற ஒரு பிரைஸ் செக்மெண்ட்ல. சோ அதுதான் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படினா ஐ பட்டன் கொடுத்திருக்கேன், செக் பண்ணி பாருங்க. சோ நிறைய பேர் எனக்கு ஒரு PC பில்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம இன்ஸ்டாகிராம்லயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கும் ஒரு PC பில்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எனக்கு மெயில் பண்ணலாம். அதுவும் இல்லை அப்படின்னா கீழே கூகுள் ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்கேன், ஃபில் அவுட் பண்ணலாம். ஸோ நான் அது மூலிமா உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவேன். ஸோ ஏன் இவ்வளோ நேரம் ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கோம்? ஸோ இப்போ வாங்க சட்டு புட்டுன்னு PC பில்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம். வெயிட் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சும்மா போயிட முடியாது. ஸோ நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க.
ஸோ அவ்வளோதான் கைஸ், இப்போ வந்து நம்மளோட பிசி வந்து ஃபுல்லாக பில்ட் பண்ணிட்டோம். டைம் லேப்ஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் விஷயங்கள் புரிஞ்சிருக்காது, நிறைய பேர்த்துக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே புரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்ததாக இதில் யூஸ் பண்ணியிருக்க எல்லா பார்ட்ஸையும் டீட்டெயில்டாக வச்சு நான் ஒரு வீடியோவாக போடுவேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதை பாருங்கள், உங்களுக்கு அது பிடிக்கும். ஸோ உங்களுக்கும் இது மாதிரி ஒரு பிசி பில்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்கேன். இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்கள், ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லாத்துலேயுமே ஃபாலோ பண்ணலைன்னா அங்கேயுமே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பில் பட்டன் அமுத்த மறந்துடாதீங்க. சில் ப்ரோ, பாய்.